அப்படி என்ன பெரிய ஊரு பெரிய திருவிழா எல்லாரும் ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க. நீங்க போற இடம் சாதாரண இடம் கிடையாது. 1000 பேர் பண்ணுமே அதிரணும் சதறணும் பொறி தெரிக்கணுண்டா ஒரு நம்ம கொடி பறக்கணுண்டா நம்மள இந்த மண்ணுல வந்து அப்படி இப்படி ஏதாவது பண்ணலாம் நினைச்சா தலை வேற கால் வேற தனித்தனியா போயிடும். ஒரு பயலுக்கும் உசுறு மிஞ்சாது. திறமுள்ள மண்ணுக்குள்ள சுரப்புலே நாங்க தாண்டா பாண்டியரே.